மகாஜனே பாத்துக்கோங்க. பேர் மாத்திட்டாங்களா? நீதான் பேர் வச்சியா? அப்பாவுக்கு தான் இது அந்த அஸ்வின் பேர் அவங்க பிறகு முன்னாடியே அவர் வச்சிருந்தாரு. அவங்க அப்பா பெரிய பாடி பில்டருங்க. 6 பேக்ஸ்லாம் வச்சிருப்பாரு, ஆர்ம்ஸ்லாம் வச்சிருப்பாரு. நீயும் பாடி பில்டரா வந்துருவியா? நீயும் பாடி பில்டரா வர போறியா? அர்னால்டு மாதிரி பெரிய பாடி பில்டர் என்ன வர போற? இவ்வளவு சிரிச்சு என்ன மயக்குனா இப்ப சிரிக்க மாட்டேங்கிற? என்னது விளையாடணுமா? எனக்குலாம் பசிக்குது. எப்படி தெரியுமா? ஈஸியா என்கிட்ட காலையில ஆரம்பிச்சு அந்த ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம விரதம் இருக்க மாதிரி, அந்த நோம்பு இருக்கிற மாதிரி இருந்து ஒரு வேலை பார்க்கறதுனால தான் தொடர பேஷண்ட் எல்லாரும் ஈஸியா கியூர் ஆயிடுறாங்க நினைக்கிறேன். ஆக்சுவலி இன்னும் நான் மதியம் லஞ்சுக்கே போலங்க. என்ன டைம் வந்து 5:35 ஆயிடுச்சு. இந்த மாதிரி காலையிலேருந்தே நான் சாப்பிடாம பட்னியா பார்க்கறதுனால கடவுளே மேலே இறக்கப்பட்டு பாவை எவ்வளோ சின்சியராக பார்க்குறா பேஷண்ட்லாம். அதனால இவளுக்கு தொடர எல்லாரையுமே சரியாயிடும், கியூர் ஆயிடும். எல்லாருக்கும் குழந்தை பிறந்துடணும், எல்லாருக்கும் சரியாயிடணும், யூரியா கிடைக்கும், குழந்தை எல்லாம் சரியாயிடணும். என்னப்பா? நீங்க தான் என்ன சாப்பிட அனுப்பல, ஆமா தானே? இல்லையா? என்ன யோசிக்கிற? தூங்கிட்டு இருந்தியா? தூக்கம் வந்துச்சா உனக்கு? உனக்கு நான் பேசலாம் புரியுதா? என்ன புரிஞ்சிச்சு? என்ன புரிஞ்சிச்சு? அக்கா அக்கா உங்க சொல்றானா? நீங்க சொல்லி கொடுக்க சொல்லிருந்தீங்களா மேம்? அந்த வீடியோ காட்டிட்டேன். அது பிறந்ததுல இருந்து இங்க சொல்லுங்க. உங்க சொல்ல தெரியுமா? ஆல்ரவுண்டரா இருக்கான், எல்லாம் சொல்லிடுவான். உங்க அக்காவா? அக்காவா? என்ன வேணும் அவளுக்கு? அக்கா என்ன சொல்றா? அக்கா என்ன சொல்றா? நீ ரொம்ப கியூட்டா இருக்க, நான் கொஞ்சிக்குவா. சூப்பர். பெரிய பாடி பில்டரா வந்து அர்னால்டு மாதிரி நம்ம 1 ஆயிடு. இவங்க அப்பா இப்பயே பிளான் பண்ணிட்டாரு, சேர்த்திட்டாரு இப்பயே ஜிம்ல. அந்த லெவல் பயங்கரமான பாடி பில்டரோட பிள்ளைங்க இது. மிஸ்டர் தமிழ்நாடுலாம் வர வேண்டியவர். மிஸ்டர் புதுக்கோட்டை வந்திருக்காரு. ஆமாங்க, அதே சொல்ல மாட்டேங்க. பாருங்க, நாங்க தான் நாளைக்கு நாங்க ஹீரோவெல்லாம் படத்துல நடிப்போம். என்னப்பா நம்ம ஹீரோவா நடிப்போமா? ஹீரோவா? நல்லா பார்த்துக்கோங்க, நாங்க பெரிய ஹீரோ ஆக போறோம், அர்னால்டு மாதிரி. என்னப்பா? இங்க ஒரு மச்சம் இருக்குல்ல, இது மச்சமா இதை கட்டிருக்கா? ரொம்ப சமத்து அமைதியா இருக்கா. இவங்க வெயிட் பண்ணி இவள மாதிரினா இல்ல மேம். அப்படியா? இது ஏன் பிள்ளை இல்ல? ஆமா, நீ ஏன் பிள்ளை தான். என்னடா நீ ஏன் பிள்ளை தான்? உடனே அழகி முடி எப்படி வளர்ந்துருச்சு பாருங்க, ஸ்டைல். சாதா கொஞ்சம் கவனிக்காம விட்டுருக்கேன். இந்த இதெல்லாம் கொஞ்சம் வேர்வைனால கொஞ்சம் அரிச்சு எடுத்துருக்காங்க. சரி, ஓகே. என் கை எப்படி பிடிக்கிறான் பாருங்க. இங்கே இரு. பசிக்கிறவா உன் பையனை? ரசத்துல கூட சிரிக்கிறான். நீ ரொம்ப கருணை உள்ளம் படைச்சவன்டா.